ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இது ஐஎஸ்சி ஃப்ரண்ட் லோடர் வாஷிங் மிஷினு. இதுல கஸ்டமர் என்ன பாட்டு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உள்ளக்க ட்ரம் ரொட்டேட் ஆகலை. ட்ரம் ஏன் ரொட்டேஷன் ஆகலை அப்படின்னா, வாஷர் ரின்சின் எதில் வச்சு ஸ்டார்ட் கொடுத்தாலும் ட்ரம் ரொட்டேஷன் ஆகலை. ட்ரம் ஏன் ரொட்டேட் ஆகலை அப்படின்னா, உள்ளக்க மேனுவலாக கூட நம்மளால ஆப்ரேட் பண்ண முடியல. என்ன ரீசன்னா ட்ரம் கட்டாகி கிடக்கு, ட்ரம்மோட ஆணு கட்டாகி கிடக்கு. நம்ம இந்த ஃபால்ட்டை எப்படி சரி பண்ண போறோம் அப்படின்னா, இல்லக்க ட்ரம்மோட ஆணு பிளஸ் பேரிங் ஆயில் சீரிஸ் எல்லாமே நம்ம டோட்டலா சேஞ்ச் பண்ணிடுவோம். சேஞ்ச் பண்ணிட்டு ஒரு வாட்டர் சர்வீஸ் அடிச்சுட்டு மிஷினை ரீஅசம்பிள் பண்ண போறோம். இந்த ஃபால்ட்டை எப்படி சரி பண்ணலாம்னு பார்க்கலாம் வீடியோவில்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த ட்ரம்மை பிரிச்சாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இந்த ட்ரம்மோட ஆமு. இந்த ஆமு உங்களுக்கு கட் ஆனதுனால தான் உங்களுக்கு ட்ரம் ரொட்டேஷன் ஆகலை. நம்ம இந்த ஆமு ப்ளஸ் ஆயில் சீலுக்கு இடையில 2 பேரிங் இருக்கும். அந்த 2 பேரிங்கையும் நம்ம சேஞ்ச் பண்ணணும். பேரிங்கும் ஆமும் சேஞ்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி ட்ரம்மை ஃபுல்லாக ஒரு வாட்டர் சர்வீஸ் அடிச்சிடலாம். நம்ம இப்போ இந்த மிஷினை வந்து சர்வீஸ் அடிக்கிறதுக்கு முன்னாடி ட்ரம்மில் பேரிங்கை ஃபுல்லாக கழட்டிடலாம். இப்போ நம்ம ஆயில் சீல் 2 பேரிங் வந்து நம்ம ரிமூவ் பண்ணியாச்சு. அடுத்ததான் நம்ம வாட்டர் சர்வீஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஃபுல்லாக வாட்டர் சர்வீஸ் அடித்தாச்சு ட்ரம் செட் எல்லாத்தையுமே. அடுத்ததாக நம்ம ட்ரம்முக்கு பேரிங் ஆயில் சீல் எல்லாமே நம்ம மாற்றிடலாம். மாற்றிட்டு ரீஅசம்பிள் பண்ணிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஆயில் சீலு, அவுட்டர் பேரிங்கு, இன்னர் பேரிங்கு ரெண்டுமே நம்ம பொறுத்து தான் போடுறோம். சேஞ்ச் பண்ணிட்டு நம்ம மிஷினரி அப்ளை பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஜாக்கெட்ஸை ரிமூவ் பண்ணதுனால இதில் நம்ம கொஞ்சம் கிரீஸ் கண்டிப்பாக வச்சாகணும். கிரீஸ் அப்ளை பண்ணிக்கிறோம்.
நம்ம ஆன் பண்ணி செக் பண்ணி பார்த்துடலாம். நம்ம டேப் கனெக்ஷன் கொடுக்கறதுனால ஸ்பின்னர் ஆப்ஷன் மட்டும் வச்சு ஸ்டார்ட் கொடுக்குறோம். வாட்டர் கனெக்ஷன் இல்லாதனால நம்ம ஸ்பின் மட்டும் வச்சுட்டு செலக்ட் பண்றோம். 3 minutes டைம் எடுக்கும் ரொட்டேஷன் ஆகிறது. ஸ்பின் இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மிஷின் நல்லா ஸ்மூத்தா ரன் ஆயிட்டு இருக்கு. IFB 7 kg மிஷின்ல நம்ம ஃப்ரண்ட் லோடு வாஷிங் மிஷின்ல எல்லா ஒர்க்கையுமே 100% கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இதுல நம்ம என்னெல்லாம் பண்ணிருக்கோம் அப்படின்னா, ட்ரம்மோட ஆம் சேஞ்ச் பண்ணிட்டு, பேரிங் ஆயில் சீரிஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு, ட்ரம்மை நல்லா வாட்டர் சர்வீஸ் எடுத்துட்டு ரீஅசம்பிள் பண்ணியாச்சு. மிஷினை இப்போ ஸ்பின்னர் ஆப்ஷன் வச்சு செலக்ட் பண்ணி ஸ்டார்ட் கொடுத்தாச்சு. ரன் ஆகிட்டு ஓடிட்டு நல்லா ஹை ஸ்பீட் எடுத்து ஓடுது. எந்த விதமான நாய்ஸோ எக்ஸ்ட்ரா நாய்ஸோ எதுவுமே கேட்கலாம். மிஷின் நல்லா ஸ்மூத்தா இருக்கு. ஒர்க் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.